ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மாவு எதுவும் இல்லாமல் வெறும் சம்பா கோதுமை ரவையுமே மட்டுமே வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 50 ml ஃப்ரெஷ் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கால இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டதுக்கு அப்புறமா இதில் 75 கிராம் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் 25 ml சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கணும். ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா 50 ml பால் சேர்க்குறேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 150 கிராம் சம்பா ரவை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு கேக் ட்ரே எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பட்டர் பேப்பர் உள்ளே வச்சுட்டு மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கேக் ட்ரே ரெடியாக இருக்குது, ஓரமாக வச்சுக்கலாம். கடாயை முன்சூடுபடுத்திடலாம். ஒரு அடிக்கனமான கடாயில் கொஞ்சமாக இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குறைவான தீயில் சூடுபடுத்திக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை நம்ம கேக் ட்ரேயில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா நம்ம டேப் பண்ணிடலாம். இப்படி டேப் பண்ணால் தான் ஏர் பபிள்ஸ் வெளியில் வரும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நாம் முன் சூடுபடுத்தியிருக்கோம்ல, அந்த கடாய்க்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ட்ரேயை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 45 நிமிஷம் குறைவான தீயில் சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். இப்போ 45 நிமிஷம் ஆயிடுச்சு. வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்து இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களை இந்த மாதிரி ஒரு கத்தியால் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். பட்டர் பேப்பர் ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கேக் வெந்து வந்திருக்குன்னு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவும் சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.